Hi everyone. In the video நம்ம migrant bird என்ற poem பார்ப்போம். So இதை யார் எழுதினாங்க பார்த்தீங்கன்னா Famida Y Basheer என்றவங்க எழுதியிருக்காங்க. இது வந்து 10th standard இங்கிலீஷ் புக்ல இருந்து எடுத்தது. இந்த poem நம்ம சிலபஸ்ல எங்க கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பார்ட் Bல ஃபர்ஸ்ட்ல figures of speechலயும் செகண்ட்ல appreciation questionsலயும் கவர் ஆகுது. பார்ட் Cல 5thல which nationality the poet belongs to, 16ல what is the theme observed in the literary works, 20ல nature centered literary works and global issue environment and conservation ல கவர் ஆகுது. ஸோ இந்த போயம் பேர் என்னன்னா மைக்ரண்ட் பேர்ட். ஸோ பறவைகள் எல்லாமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அது மாறி போகும். ஸோ அப்படி மாறி போகும்போது அது என்னென்னலாம் வந்து ஃபேஸ் பண்ணுது, ஸோ அது எப்படி இருக்குதுன்னு இந்த என்டையர் போயம் சொல்லியிருக்காங்க. இதில் யார் பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த பேர்டு வந்து நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி போயிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 4 lines பார்ப்போம். The globe is my world, the cloud is my kin, I care not where the skies begin, I spread my wings through all the din, through fears and fright, I fly my flight. ஸோ இதில் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா இந்த குளோப், அதாவது இந்த என்டையர் எர்த்தே வந்து என்னுடைய வேர்ல்டுன்னு சொல்லுது. ஸோ இந்த மேகங்கள்லாம் என்னுடைய உறவினர்கள்னு இந்த பறவை சொல்லுது. ஸோ எங்கே வந்து இந்த வானம் தொடங்குதுன்னு அதை பற்றி நான் கேர் பண்ணலை. நான் வந்து என்னுடைய ரெக்கைகளை அடித்து நான் பறக்க ஆரம்பிப்பேன். த்ரூ ஆல் த டின் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதோடைய ரெக்கைகளை விரித்து அது பறக்கும்போது அது ஒரு ரிப்பீட்டட் நாய்ஸ் கொடுக்கும். ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து டின். ஸோ அதை வந்து இங்கிலீஷில் மீனிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா லவுட், அன்பிளசன்ட் இல்லைனா ரிப்பீட்டட் நாய்ஸ். ஸோ அப்படி அது ரெக்கடிச்சு பறக்கும்போது அது எப்படி பறக்குதுன்னா ரொம்ப ஃபியராகவும் ஃப்ரைட்டாகவும் பறக்குது. அதாவது பயத்தோடையும் திகிலோடையும் அது பறக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் 4 lines பாருங்க. நோ வால்ஸ் ஃபார் மீ, நோ விஜில் கேட்ஸ், நோ ஃப்ளாக்ஸ், no machine guns the blast, citizens of those border states, brother of her brother's sons. ஸோ இதில் என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்கையில் வந்து எந்த ஒரு வால்ஸும் கிடையாது. ஸோ ஸ்கை டஸ் நாட் ஹாவ் எனி வால்ஸ். அதனால வந்து இந்த எர்த்தில் இருக்கிற மனுஷங்கள்லாம் எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி, பொறாமல், ஜெலஸ் இதோட அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து சுதந்திரமாக பறப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விஜில் கேட்ஸ் இந்த இடத்துல சொல்கிறது வந்து செக்யூரிட்டி வந்து எந்த ஒரு செக்யூரிட்டியும் எனக்கு கிடையாது. நான் வந்து இங்கேருந்து அங்கே போகுவேன். அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும்னா வீசா அதுமாரி ஏதாவது ஒரு பெர்மிஷன் வேணும். ஸோ அது மாதிரி வந்து என்னை வந்து யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் பறப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஸோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃப்ளாக்ஸும் கிடையாது. நாங்கள் கிராஸ் பண்ணி அந்த பார்டர்ஸை கிராஸ் பண்ணி போனால் எங்களை வந்து சுட யாரும் கிடையாது. மனுஷங்க தான் இந்த பார்டர் தாண்டி அந்த பார்டர் போனாங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்க சுட்டுக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாதுன்னு இதில் சொல்லுது. ஸோ சிட்டிசன்ஸ் ஆஃப் தோஸ் பார்டர் ஸ்டேட்ஸ் அப்படின்போது மனுஷங்க தான் அவங்களுக்குள்ள இந்த பார்டர் வந்து நம்மளுது, அந்த பார்டர் வந்து அவங்களுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அதுமாரி எந்த ஒரு பார்டரும் கிடையாது. இந்த ஸ்கை ஃபுல்லாமே எங்களுடைய பரந்த உலகம் தான். இந்த எர்த்தே வந்து எங்களுடைய பரந்த உலகம் தான். ஸோ நான் எங்கே வந்தாலும் ஃப்ளை பண்ணலாம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பவுண்ட்ரிஸ் கிடையாதுன்னு இதில் சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரதர்ஸ் ஆஃப் ஹர் பிரதர்ஸ் சன்ஸ் அப்படின்போது இந்த இடத்துல எதை சொல்லுது பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவை சொல்லுது. ஸோ நமக்கு நார்மலாகவே தெரியும் இந்த பங்காளி சண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுமாரி சண்டைலாம் ப்ராப்பர்ட்டிக்காக நீங்கள் போடுவீங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் வந்து ஒரு ஃப்ரீ பேர்ட்ஸ். எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் எங்கே வேணாலும் போய் வாழலாம், எங்கே வேணாலும் நாங்கள் போய் என்ன பண்ணலாம், எங்களுடைய சுதந்திர வாழ்க்கையை நாங்கள் வாழலாம் அப்படின்னு இதை சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட்டு 4 lines பாருங்கள். No maps, no boundaries to block my sojourn into unknown lands. I span and splash in distant spills. I breed my brood where I will. ஸோ இதில் அதே மாதிரி தான் மறுபடியும் சொல்லுது எங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட மேப்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் எங்கள் நாடு, அதோடைய வரைபடம் எங்களுக்கு கிடையாது. அதேமாதிரி எங்களுக்கு எந்த ஒரு பவுண்ட்ரிஸும் கிடையாது. இங்கே தான் போகணும், அங்கே தான் போகணும் எங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து சஜோன் அப்படின்னா இங்கிலீஷில் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டே ஃபார் ஏ ஷார்ட் டைம். ஸோ இந்த பறவைகள்லாம் பறந்து போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வாழும், ஒரு கேம்ப் மாதிரி போடும். ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து சஜன். ஸோ அன்னோன் லேண்ட்ஸுக்கு நாங்கள் போய் அந்த இடத்துல வாழுவோம் அப்படின்னு இந்த பறவைகள் சொல்லுது. ஸோ இதில் என்ன சொல்லுன்னா நான் வந்து என்னுடைய முட்டைகளை வந்து நான் எங்கே வேணாலும் நான் என்னோடய முட்டைகளை வந்து லே பண்ணுவோம். அதுதான் இந்த இடத்துல ஸ்பேன் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நான் எங்கே வேணாலும் விளையாடுவேன், தண்ணியில் கூட விளையாடுவேன், எங்கே இருக்க ப்ரூக்ஸ்லேயும் நான் விளையாடுவேன். ஸோ இதில் வந்து ஐ ப்ரீட் மை ப்ரூட் அப்படின்னு சொல்லும்போது அந்த முட்டையை வந்து அது என்ன பண்ணணும், யங் ஒன்ஸாக கன்வெர்ட் பண்ணுவோம். ஸோ அதையும் நான் வந்து எந்த இடத்துல வேணாலும் நான் கன்வெர்ட் பண்ணுவேன். ஸோ இங்கே தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. ஸோ எங்கே வேணாலும் பண்ணுவேன். அதுதான் வந்து வேர் ஐ வில். So last 4 lines பாருங்க. I won't look down, no I will not. With speed of wings I hasten past and close my eyes against the sun to dream my dreams and make them last. ஸோ இதில் என்ன சொல்லுதுன்னா நான் பறக்கும்போது நான் கண்டிப்பாக கீழே பார்க்க மாட்டேன்ட்டு ஒரு டெசிஷன் எடுத்திருக்கு. கண்டிப்பாக நான் கீழே பார்க்க மாட்டேன். ஏன் இதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே யார் வாழறாங்க, மனிதர்கள் தான் வாழறாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி வாழறாங்க, ஒரு ஜெலஸான வாழ்க்கை, அதாவது ஒரு
கம்ஃபர்ட் ஜோன் இல்லாமல் இதுதான் என்னுடைய இடம், இதுதான் என்னுடைய இதுன்னு சொல்லிட்டு ஒரு குவாரல்ஸ், நிறைய ஒரு அட்ராசிட்டி அவங்க வாழறாங்க. ஸோ அவங்கள பார்த்தா அந்த ஹேபிட் எனக்கும் வந்துடும். ஸோ அதனால நான் கண்டிப்பாக நான் கீழே பார்க்க மாட்டேன்னு இந்த பறவை சொல்லுது. ஸோ அதே மாதிரி மனிதர்கள் நான் பார்க்க மாட்டேன், கடைசி வரைக்கும் என்னுடைய கனவுகளுக்காக நான் வந்து கண்டிப்பாக போய் ஆவேன். டு ட்ரீம் மை ட்ரீம்ஸ் அண்ட் மேக் தம் லாஸ்ட், அதுதான் என்னுடைய கொள்கை. அதாவது நான் ஃப்ரீயாக பறப்பேன் அகெயின்ஸ்ட் த சன். அதாவது எந்த ஒரு தடை வந்தாலும், சன்னே வந்தாலும் அகெயின்ஸ்ட் த சன், அதாவது சன்னுடைய கதிர்வீச்சு இருந்தாலுமே சரி, அதை மீறி நான் வந்து என்ன பண்ணுவேன், கண்ணை மூடிக்கிட்டு என்னுடைய ட்ரீம்ஸ்க்காக நான் பறக்க ஆரம்பிப்பேன்னு இதில் சொல்லுது. ஸோ இந்த என்டையர் போயம்லேயே வந்து இந்த ஆத்தர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மனிதர் வாழ்க்கை வந்து ஃப்ரீடமான வாழ்க்கை இல்லை, அவங்களுடைய ஃப்ரீடமான வாழ்க்கையை வாழறது இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நேரோவான மைண்டில் தான் அவங்க வாழறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது வால்ஸ், இவங்களுடைய நாடு அவங்களுடைய நாடுன்னு சொல்லிட்டு பிரித்து பேசுறது, காஸ்ட்டு இல்லை ரிலீஜன், மற்ற இதில் வந்து அவங்க போர்வையில் வந்து மூழ்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க வாழறதால அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சுதந்திரமாக வாழலைன்னு தான் சொல்கிறாங்க. மெயினாக சொல்லணும்னா அவங்க வந்து சுதந்திரமாக வாழலை, பறவைகள் போல் சுதந்திரமாக வாழலைன்னு இதில் சொல்கிறாங்க. So next video la figures of speech appreciation questions. So in the poem kuriyada paapom. So thanks for watching this video friends.